ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்டார்ட்அப் ட்ரீம்ஸ் யூடியூப் சேனல். வாரம் நம்ம ஃபுட் பிஸ்னஸ் ரிலேட்டட் வீடியோஸ் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பனானா சிப்ஸ் கம்பெனி பியாண்ட் ஸ்நாக் ஓட சக்ஸஸ் ஸ்டோரி பற்றி தான் பார்க்க போகிறோம். பனானா சிப்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு காமனான ஸ்நாக். அது வந்து எங்கே போனாலும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். ஆனால் வெறும் பனானா சிப்ஸை விற்று ஒரு 25 crore ஒர்த் பிராண்டை பில்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அதை நிஜமாக்கி காட்டினவர் தான் பியாண்ட் ஸ்நாக் கம்பெனியோட ஃபவுண்டர் மானஸ் மது. வெறும் பனானா சிப்ஸை விற்று இவ்வளோ பேர கம்பெனியை சக்ஸஸ்ஃபுல்லாக பில்ட் பண்ணியிருக்காரு. அதை அவர் எப்படி பண்ணார் அப்படிங்கிற ஸ்டோரியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பியாண்ட் ஸ்நாக்கோட கம்பெனி ஃபவுண்டர் மானஸ் மது வந்து கேரளாவில் தான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம். கேரளாவில் யூனிவர்சிட்டி ஆஃப் கேரளாவில் இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சுட்டு பூனேல அவரோட எம்பிஏ முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. 2018 கேப் ஜெமினியில் சீனியர் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது அவருக்கு வந்து அவரோட சைல்ட்ஹுட் ட்ரீம், அதாவது ஃபுட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது அவரோட சைல்ட்ஹுட் ட்ரீம். அதை ட்ரை பண்ணும் அப்படிங்கிற ஆசையோட அவரோட ஜாபை குவிட் பண்ணிட்டு ஒரு ஃபுட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணுற ஃபுட் பிஸ்னஸ் வந்து ஒரு ஜாக் ஃப்ரூட் பிஸ்னஸ். கேரளாவில் ஜாக் ஃப்ரூட்டை வச்சு நிறைய மீட் ரெசிபிஸ் பண்ணுவாங்க. மட்டன் குழம்பு மாதிரியே ஜாக் ஃப்ரூட்டை வச்சு குழம்பு பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஜாக் ஃப்ரூட்டை வச்சு ஒரு மாக் மீட் ப்ராடக்ட்டை க்ரியேட் பண்ணுறாரு. அதை மார்க்கெட்டில் லான்ச் பண்ணுறாரு. ஆனால் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அந்த பிஸ்னஸ் போல் டேஸ்ட் சரியாக ஒர்க் அவுட் ஆகாததுனால அந்த பிஸ்னஸ் கம்ப்ளீட்டாக லாஸில் போயிடுது. பிஸ்னஸை க்ளோஸ் பண்ண மாதிரி நிலைமை வந்துடுது. ஆனாலும் அவர் குவிட் பண்ணல. ஏதாவது ஒரு ஃபுட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற தாட்லேயே வேறு என்ன பண்ணலான்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர் கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸான பனானா சிப்ஸ் பற்றி ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. நிறைய பனானா சிப்ஸ் மேனுஃபேக்சரர்ஸை போய் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர் நோட் பண்ணுற முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்கேயுமே பெருசாக ஹைஜீனை ஃபாலோ பண்ணுறதுல, கண்ட ஆயிலை யூஸ் பண்ணுறதுனால குவாலிட்டி ரொம்பவே கம்மியாக இருக்குது. நிறைய இடத்துல சாப்பிட்டதுனால அவருக்கு ஸ்டமக் அப்செட் கூட ஆகிடுது. ஸோ அப்போது அவருக்கு ஒரு ஐடியா வருது, நம்ம ஏன் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி பனானா சிப்ஸ் பிராண்டை லான்ச் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட் வருது. அந்த தாட்டோட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பியாண்ட் ஸ்நாக் அப்படிங்கிற ஒரு பனானா சிப்ஸ் பிராண்டை லான்ச் பண்ணுறாரு 2020. ஸோ கம்பல்சரியாக குவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும், ஹைஜீனிக் ஸ்டாண்டர்ட்ஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற இன்டென்ஷனோட இந்த கம்பெனி அவர் ஆரம்பிக்கிறாரு. இந்த பிராண்டோட யூனிக் குவாலிட்டி என்னென்னா, அவங்க சிப்ஸ் எல்லாமே ரொம்ப தின்னாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஷேப் வந்து எல்லா பேக்கெட்ஸ்லையுமே ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். அதுதான் எங்கள் பிராண்டோட யூனிக் ஐடென்டிட்டி. இனிஷியலாக ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸோட மணியில் அவங்களோட கம்பெனியை ரன் பண்ணுறாங்க. 2022 ஷார்க் டேங்க் இந்தியா அப்படிங்கிற ஹிந்தி ஷோவில் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. அவருக்கு ஹிந்தி தெரியலனா கூட எப்படியாவது இன்வெஸ்டர்ஸை கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போய் அவரோட பிஸ்னஸை பிட்ச் பண்ணுறாரு. அவரோட பிஸ்னஸ் பிட்சை பார்த்து அஷ்னீர் குரோவர், அதுக்கப்புறம் அமன் குப்தா, இவங்க 2 பேருமே ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிடுறாங்க. 2 பேருமே இன்வெஸ்ட் பண்ண டீல் போடுறாங்க. அஷ்னீர் குரோவரெல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஆனால் அவரும் இந்த பிஸ்னஸ் மாடலை பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிடுறாரு. 2 பேருமே சேர்ந்து 50 lakhs இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு இவங்க கம்பெனி எக்ஸ்பேண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவரோட ப்ராடக்ட்ஸை இந்தியா முழுக்க சேல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த டிவி ஷோவில் போயிட்டு வந்த பிறகு நிறைய பேருக்கு இந்த பிராண்ட் எக்ஸிஸ்ட் ஆகிறது தெரிய வருது. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் விரும்பி வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பிராண்ட் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரோ ஆக ஆரம்பிக்குது. இன்னைக்கு பியாண்ட் ஸ்நாக் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல் பிராண்டாக மாறி நிற்கிது. அவங்களோட பிராண்ட் வர்த் வந்து 25 crores தாண்டிடுச்சு. இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம 3 முக்கியமான லெசன்ஸை எடுத்துக்கணும். முதல்ல வந்து டோன்ட் குவிட். அவரோட ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் ஃபெயில் ஆனாலுமே அவர் முயற்சி பண்ணதை கைவிடலை. செகண்ட் பிஸ்னஸை தன்னம்பிக்கையோட ஆரம்பித்தார். செகண்ட் லெசன் வந்து மார்க்கெட் ரிசர்ச் இஸ் ஹைலி இம்பார்ட்டன்ட். சிப்ஸ் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக அந்த மார்க்கெட்டை ஸ்டடி பண்ணார். நிறைய மேனுஃபேக்சரர்ஸை விசிட் பண்ணி அங்கே என்னெல்லாம் தப்பாக நடக்குது, ப்ராடக்ட்டில் என்னெல்லாம் மிஸ் ஆகுது அப்படிங்கிற ப்ளாஸை கம்ப்ளீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு புது ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணுறாரு. அது ரொம்ப முக்கியம். தேர்ட் வந்து பிராண்ட் பொசிஷனிங் இஸ் கீ டு சக்ஸஸ்.
அவரோட பிராண்டை வந்து ஒரு ஹைஜீனிக்காக குவாலிட்டி சிப்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு சிம்பிள் அண்ட் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பிராண்டாக கஸ்டமர்ஸ்க்கு பொசிஷன் பண்ணுறாரு. அது நிறைய பேருக்கு அட்ராக்டும் ஆகுது. அதனாலேயே அவங்க பிராண்ட் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது. இந்த வீடியோவில் நம்ம பியாண்ட் ஸ்நாக்கோட ஜர்னியை பற்றி பார்த்தோம். இதே மாதிரி இன்னும் நிறைய ஃபுட் பிஸ்னஸ் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.